டிராக்டர்டெக் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே போன்று உங்களோட அனைத்து விவசாய உபகரணங்களும் நம்மளோட சேனலில் விற்க கமெண்ட்டில் உங்கள் காண்டாக்ட் நம்பர் கூடவே விற்பனைன்னு போட்டு தெரியப்படுத்துங்க. நாங்கள் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விற்பனையில் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் பெட்டி தான். சீட்டு பார்த்தீங்கன்னா 5 mm சீட்டு வந்து போட்டிருக்காங்க. ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா நார்மல் டைப் ட்ரெய்லர் தான். ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா சைடு சீட்டு, பிளாட்ஃபார்ம் சீட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் வந்திருக்கு. ஃபுல் ஃபோட்டோ வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். நல்ல தெளிவான கண்டிஷனில் பக்காவான கண்டிஷனில் உள்ள ட்ரெய்லர் தான். இந்த ட்ரெய்லரோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து என்ன ரேட் வந்து கேட்குறாருன்னா 1,05,000 ரூபாய் வந்து கேட்குறாரு. 1,05,000 ரூபாய் வந்து கேட்குறாரு. விலை நெகோசியபிள் தான். கண்டிப்பாக நேரில் பார்த்து பேசலாம், அனுசரித்து குறைச்சிக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காரு. அதனால் இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபிக்ஸட் ரேட் இல்லை. இந்த ட்ரெய்லர் இருக்க லொக்கேஷனை பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் கன்னிவாடி அப்படிங்கிற லொக்கேஷனில் தான் இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறோம். ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள், ஒரு யூனிட் ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்து ட்ரெய்லரோட கண்டிஷன் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.